888 கோடி ரூபாய் வேலைவாய்ப்பு ஊழல் விவகாரம் தொடர்பான விசாரணைக்கு திமுக அரசு அஞ்சு ஓடுவது ஏன் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அண்ணா பல்கலைக்கழகத்தால் நடத்தப்பட்ட ஆள் தேர்வில் ஒவ்வொரு பணிக்கும் 25 லட்சம் முதல் 35 லட்சம் ரூபாய் வரை கையூட்டாக வசூலிக்கப்பட்டதை கண்டறிந்த அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தும்படி தமிழக காவல்துறைக்கு கடிதம் எழுதியிருந்தது. இந்த நிலையில் தமிழகத்தையே உலுக்கிய இந்த வேலைவாய்ப்பு ஊழல் குறித்து காவல்துறை வழக்கு பதிவு செய்யாதது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். லட்சக்கணக்கில் பணத்தை பெற்றுக்கொண்டு அரசு துறை வேலைகளை திமுக அரசு விற்பனை செய்து இளைஞர்களின் அரசு வேலை கனவுகளை தட்டி பறித்துவிட்டது என குறிப்பிட்டுள்ளார். திமுக ஆட்சியில் நடைபெற்ற அனைத்து ஊழல்கள் குறித்தும் விசாரணை நடத்தப்படும் என்றும், மக்களை சுரண்டி ஊழல் செய்த அனைவருக்கும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் என்பதை வாக்குறுதியாக அளிக்கிறேன் என்றும் அன்புமணி தெரிவித்தார்.